This is Madhavan KS from Viveks. இன்னைக்கு நம்ம டெக் ரிவ்யூல வந்து IFB Sparkle Clean Automatic Dishwasher தான் ரிவ்யூ பண்ண போறோம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது கன்வீனியன்ட்டில் பார்த்தீங்கன்னா வைட் ரேஞ்ச் ஆஃப் வாஷ் ப்ரோக்ராம்ஸ் இருக்குது. ஸோ நம்ம வீட்டில் எப்படிப்பட்ட பாத்திரங்கள் இருந்தாலும் அதுக்கேற்ற மாதிரி ஆப்ஷன்ஸ் இருக்கும். அந்த ஆப்ஷன்ஸை நம்ம கொடுத்தோன்னா அதுக்கேற்ற மாதிரி வாஷ் பண்ணிடும். செகண்ட் பார்த்தீங்கன்னா வந்து ஃபுல் அண்ட் ஆஃப் லோட். நம்ம வந்து ஃபுல்லாக கூட லோட் பண்ணிக்கலாம், இல்லை ஆஃபாக கூட லோட் பண்ணிக்கலாம். எந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் கொடுக்குறோமோ அந்த மாதிரி வாஷ் பண்ணிடும். நெக்ஸ்ட் ப்ரோக்ராம் என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து ஹைஜீனிக் ப்ரோக்ராம். 70 டிகிரி ஹாட் வாட்டரில் வந்து வாஷ் பண்ணுறதுனால வெசல்ஸில் எந்த விதமான ஜெர்ம்ஸாக இருந்தாலும் க்ளீன் பண்ணிடும். டூயல் ஜெட் ஸ்ப்ரே ஃபீச்சர் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். 360 டிகிரியில் வந்து வாட்டர் வந்து வெசல்ஸ் மேலே ஸ்ப்ரே ஆகுறதுனால வெசல்ஸில் எந்த விதமான அழுக்காக இருந்தாலும் இமீடியட்டாக க்ளீன் ஆயிடும். ஸ்டீம் ட்ரை ஆப்ஷன் இருக்கிறதுனால வந்து நம்ம வெசல்ஸ் எல்லாமே வந்து ஸ்டீமில் வச்சு ட்ரை பண்ணிக்கலாம். அண்ட் செல்ஃப் க்ளீனிங் ஆப்ஷன் இருக்கிறதுனால வந்து டிஷ்வாஷர் ஆட்டோமேட்டிக்காக க்ளீன் பண்ணிக்கும். இதனால் வந்து 99.9% ஜெர்ம்ஸ் வந்து கில் ஆயிரும். சேவிங்ஸ் பாயிண்ட் பற்றி நம்ம இப்போ பார்த்துடலாம். சேவிங்ஸ் பொறுத்த வரைக்கும் வந்து யூரோப்பியன் A++ எனர்ஜி ரேட்டிங் சர்டிஃபைட் வாங்கியிருக்கோம். அதனால் வந்து வாட்டர் கன்சம்ஷன், எலக்ட்ரிசிட்டி கன்சம்ஷன், டிடர்ஜென்ட் கன்சம்ஷன் எல்லாமே ரொம்ப கம்மியாகவே இருக்கும். IFBயோட எசென்ஷியல்ஸ் இப்போ நம்ம பார்த்துடலாம். டிஷ்வாஷர் சால்ட், ரின்சாட் அண்ட் டிஷ்வாஷர் டிடர்ஜென்ட், இந்த மூணுமே சேர்ந்தது தான் டிஷ்வாஷர் டேப்லெட். ஸோ இதை வந்து நம்ம வந்து டிஷ்வாஷருக்கு யூஸ் பண்ணோன்னா வந்து நமக்கு ஒரு பெட்டர் வாஷிங் கிடைக்கும். IFB கேர் பார்க்கலாம். IFB கேர் பொறுத்த வரைக்கும் 0% பிரேக்கேஜ் அண்ட் உள்ள இருக்க கேவிட்டி பார்த்தீங்கன்னா வந்து ரஸ்ட் ப்ரூஃப் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல். வாரண்டி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து 2 years கம்ப்ளீட் வாரண்டி அண்ட் 8 years ஸ்பேர் பார்ட் சப்போர்ட்ஸ் அண்ட் சர்வீஸ் பார்த்தீங்கன்னா வந்து 24/7. இந்த டிஷ்வாஷரோட டேக்லைன் பார்த்தீங்கன்னா லோட் இட், க்ளோஸ் இட், ஃபர்கட் இட். ஸோ இந்த ப்ராசஸ் இருக்கிறதுனால நமக்கு டெஃபினட்டாக இந்த ப்ராடக்ட் வாங்கினா 100% பீஸ்ஃபுல் மைண்ட் நமக்கு கிடைக்கும். இவ்வளோ ஃபீச்சர்ஸ் இருக்க IFB Sparkle Clean Dishwasher நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணால் come and visit your nearest Viveks as well as log in into viveks.com to purchase. If you want more updates regarding gadgets, follow us on Instagram, Facebook and YouTube. Until then, stay tuned with Madhavan KS.